Hi everyone, welcome back to Mrs. Riz channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல grill fish microwaveல எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் grill மோட்ல வச்சிட்டு 2 மினிட்ஸ்க்கு வந்து மைக்ரோவேவ் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் வந்து நெத்திலி மீன் தான் பண்ண போறேன். ரொம்ப சிம்பிளா மசாலா வந்து கோட் பண்ணிட்டு ஒரு 1 hour மாதிரி வந்து நான் ஊற வச்சிட்டேன். சோ உங்களுக்கு என்ன மாதிரியான மசாலா வேணுமோ நீங்க கோட் பண்ணிக்கோங்க. வஞ்சர மீன், சங்கரா மீன் எந்த ஃபிஷ்ஷாக இருந்தாலும் இதே மெத்தடில் வந்து நீங்கள் க்ரில் பண்ணலாம். இதே மினிட்ஸ் வச்சாலே போதும், ஈஸியாக வந்து குக் ஆகிடும். நம்ம 7 மினிட்ஸ் வச்சு இப்போ எடுக்க போகிறோம். 7 மினிட்ஸ் முடிஞ்ச பிறகு நான் அகெயின் அந்த ஒயர் ஸ்டாண்டை வந்து எடுக்கிறேன். ஒயர் ஸ்டாண்டை எடுத்து நம்ம இதில் லைட்டாக வந்து ஆயில் வந்து கோட் பண்ணிக்கலாம். ஆயில் போடுறது போடாதது வந்து உங்களுடைய சாய்ஸ். லைட்டாக வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் 2 சைடுமே வந்து நான் ஆயில் வந்து கோட் பண்ண போகிறேன். கிரில் ஃபிஷ் வந்து எப்படி செய்கிறது, அதுக்கப்புறம் ஃப்ரைடும் கிரில்டு ஃபிஷ்ஷஸுக்கும் என்ன டேஸ்ட்டு வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோட எண்டிங்கில் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து டேர்ன் பண்ணிவிட்டு அகெயின் வந்து நான் ஆயிலை வந்து இப்போ ப்ரஷ் அப் பண்ண போகிறேன். ஃபிஷ் உள்ள ஆயில் கொஞ்சம் டீப்பாக வந்து ஃப்ரை ஆகட்டும்னு சொல்லிவிட்டு அகெயின் ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நான் கிரில் மோட்லேயே வைக்கிறேன்னா. இந்த மைக்ரோவேவோட பெனிஃபிட் என்னென்னா சார்கோல் மோட் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மாடல் இது. நம்ம ஃபிஷ் அண்ட் சிக்கன் எது இருந்தாலும் மட்டன் கூட வந்து நம்ம சார்கோல் ஃப்ளேவரில் வந்து பண்ணிக்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. டேஸ்ட் கூட வந்து செம்ம பயங்கரமாக இருக்குது. ஸோ நான் வந்து ரெண்டுத்துக்குமே வந்து சேம் மசாலா தான் போட்டிருக்கேன், ஃப்ரைக்கும் க்ரில்லுக்கும். ஸோ க்ரில்லு வந்து டேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரை ஃபிஷ் பாருங்கள். ஸோ டிஃப்ரெண்ட் கலர் உங்களுக்கு தெரியும். ஃப்ரையில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குது, க்ரில்லில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்குது. நீங்கள் வீட்டில் வந்து மைக்ரோவேவில் க்ரில் ஃபிஷ் ட்ரை பண்ணோன்னா இந்த மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். மேலும் இந்த மாதிரி அதிகமான வீடியோஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.